இது மண்டே மார்னிங் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அண்ட் குக்கிங் ஒர்க்கையும் ஸ்டார்ட் பண்ணி சீக்கிரமாகவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்லா மெத்துன்ட்டு கல் தோசை. எனக்குலாம் தோசை நல்லா குண்டா மெத்துன்னு இருந்தால் ரொம்பவே பிடிக்கும், அந்த மொறுன்ட்டு பேப்பர் ரோஸ்ட்டை விட. இது கூடவே சைட் டிஷ்க்கு சிக்கன் குருமா. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கொடுத்துட்டு லன்ச் பேக் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்துடலாமா? இன்னைக்கு லஞ்சுக்கு ரொம்பவே மைல்டான, எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்ச கீ ரைஸ்க்கு நான்வெஜ் சைட் டிஷ் இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி சிக்கன் குருமா. இன்னும் கொஞ்சம் ஸ்பைஸியாக ஏதாச்சும் ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நல்லா ஜூஸியான பெப்பர் சிக்கன் மசாலா. நம்ம சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட சிக்கன் குருமா வச்சதுனால சிக்கன் பெப்பர் மசாலாவை நல்லா ட்ரையாக பண்ணியிருந்தேன். இந்த லன்ச் காம்போவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் தான் இன்றைக்கி லன்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குக் பண்ணியிருந்த டிஷ்ஷஸ். இந்த காம்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ரெட் டாட் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தட் இது எனக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாகவும் அமையும். இது போல் லன்ச் பாக்ஸ் வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.